ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோ செக்மெண்ட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சும்மா ஒரு சின்ன விஷயம்தான். ஸோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இதே ஜிக்ஸர் பட் ஓல்டு மாடல் வச்சுருக்காரு. அந்த இன்னொருத்தர் இதே மாடல் வச்சுருக்காரு. ஸோ என்ன ப்ராப்ளம்னு சொல்கிறாங்கன்னா, இன்ஜின் நாய்ஸ் வந்து அப்நார்மலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்மக்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா, ஒரு சின்ன வீடியோ கிளிப் மாதிரி அப்லோட் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்கள் இன்ஜின் நாய்ஸ் வந்து எப்படி இருக்குது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்னொருத்தர் இருந்துக்கிட்டே, இல்லை ப்ரோ அது வந்து இன்னொரு சவுண்ட் பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த சீட்லேருந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சம்திங் எனக்கு, அதாவது இப்போ ஆட்டும் போது எல்லா சீட்லேருந்துமே வரும். ஸோ சம்திங் எனக்கு வந்து ரைட் பண்ணும்போது எந்த மாதிரி சவுண்டு சீட்லேருந்து வந்ததில்லை. மேக்ஸிமம் அப்படி வந்தால் இந்த செயினோட சவுண்ட் தான் பார்த்தீங்கன்னா வரும். இது இருக்குது தெரியுமா, இது அடுத்து பார்த்தீங்கன்னா இதோட நாய்ஸ் மட்டும் தான் வரும். ஸோ இப்போ அவருக்காக வந்து ஸ்டார்ட் பண்ணி வீடியோ எடுத்து போடுவோம். அவரு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆன் பண்ணியாச்சு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 தான் இருக்குது ஐடல். இன்ஜின் நாய்ஸை வந்து பாருங்கள். எப்பயுமே இன்ஜின் நாய்ஸை பக்கத்தால் கொண்டு போய் காமிக்காதீங்க. ஸோ கைஸ், எனக்கு தெரிஞ்சு என்னதில் எதுவுமே அப்நார்மலாக சவுண்ட் எதுவும் கேட்கல. இன்ஜின் என்னது, 4 ஃப்ரீ சர்வீஸ் 4 சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. அண்ட் தென் இப்போ பெய்டு ஒன்று பண்ணியாச்சு. ஸோ அதோட வீடியோ என்னால் அப்லோடும் பண்ண முடியல, கொஞ்சம் ஒர்க்கால. தென் எக்ஸாஸ்ட் நோட்டும் பாருங்கள். ஏர் ஃபில்டரும் இப்போ தான் மாற்றிச்சு. அண்ட் தென் ஸ்பார்க் பிளக் எல்லாமே இப்போ தான் மாற்றிச்சு. அது 2 இது மட்டும், அது 200 வந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்நார்மாலிட்டிஸ் எதுவுமே இல்லை. ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அண்ட் தென் ஒன் திங், இந்த வீடியோ கேட்டிருந்தவர் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இதே நாய்ஸ் தான் வருதா இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வருதான்னு பாருங்கள். சம்திங் வேறு மாதிரி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷோரூமில் விட்டு பாருங்கள் என்னென்ன.